ஹலோ ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் போய்ட்டு தமிழ் சேனல் டெய்லி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஒரு வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட் தான், டேப்லெட் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இதை எப்படி நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக மேனுவல் இல்லாமல் கரெக்டான டூல்ஸ் வச்சு எப்படி பண்ண போகிறது தான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஒரு இன்ஜின் நாய்ஸோ, கேம் ஷாப் நாய்ஸோ, கேம் செயின் நாய்ஸோ, வால்வ் நாய்ஸு இந்தமாரி விஷயம்லாம் நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். ஒரு டேப்லெட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எப்படி அக்யூரேட்டாக கரெக்டாக உங்களுக்கு பாயிண்ட் வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணுறது வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த வீடியோவில் நிறைய குறைகள் தான் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அவங்க வீடியோ பார்க்கலாம். ஹலோ ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு டேப்லெட் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இதை கரெக்டாக நம்ம அந்த கேஜை வச்சு எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது அந்த வீடியோ காமிச்சிருப்பேன். இப்போ இந்த வெளில போகிற டேப்லெட் நாய்ஸ் வருது. இது டேப்லெட் நாய்ஸா இல்லைனா அந்த ரேக்கராமு சொல்லுங்க. நான் பண்ணுறேன். இதை நம்ம எப்படி கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிருக்கோம். இப்போ இது பார்க்கறதுக்கு எப்படி ஒரு இன்ஜின் நாய்ஸ் மாதிரி இருக்கும், இல்லை டைமிங் செயின் மாதிரி நாய்ஸ் இருக்கும். அந்தமாரிலாம் எப்படி பார்க்க தான் இந்த வீடியோவில் காமிப்பேன். இதுமாதிரி டிக்கின்னு சவுண்ட் வந்தாவே அது கண்டிப்பாக 100% டேப்லெட் நாய்ஸ் தான். கேம் செயின் தனியாக நாய்ஸ் இருக்கும், கிராங்க் ஷாஃப்ட்டுக்கு கேம் ஷாஃப்ட்டுங்க அப்படின்னு தனித்தனியாக ஒரு நாய்ஸ் இருக்குது. நம்ம வீடியோ நம்ம போய் செக் பண்ணிங்கனாவே உங்களுக்கே தெரியும் இந்த நாய்ஸில் எப்படி கண்டுபிடித்துட்டு. இது டேப்லெட் நாய்ஸ் தான் வருது, ப்ளஸ் ரேக்கரம் அந்த சவுண்டு வர மாதிரி தான் இருக்குது. இதை நம்ம எட்டே பிரித்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் நம்ம டேங்கை கேட்டுறோம். இது மேனுவலாக நம்ம பண்ணல, ஓகேங்களா. ஒரு கேஜை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி அக்யூரேட்டாக காமிக்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. உங்கள் வண்டி அதுமாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த கேஜி வாங்கி வச்சுங்க. ரேட்டும் கம்மி தான், நான் 100-150 ரூபா இருக்கும். இது வாங்கி வச்சுனாவே டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும், ஓகேங்களா. இதுக்கு என்ன டூல்ஸ் தேவைப்படுது இதை வீடியோ தான் காமிக்கிறோம் உங்களுக்கு, ஓகேவா. ஓகே, இந்த ஃபீலர் கேஜை வச்சு தான் நம்ம அந்த டேப்லெட் கரெக்டாக ஒரு 100% அக்யூரேட்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். மேனுவல்லையும் பண்ணலாம், இருந்தாலும் உங்களால் பண்ண முடியாத பட்சத்தில் இந்தமாரி கேஜி ஒன்று வாங்கி வச்சுங்க. அதாவது விலை ஒரு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும், ஓகேங்களா. கொஞ்சம் பண்ண ஒரு 200 தான் இருக்கும். ஆனால் இது எல்லா வண்டிக்கும் வந்துடும் உங்களுக்கு, ஓகேங்களா. இதில் 20 வரைக்கும் இருக்கும், ஓகேங்களா. கேடிஎம் வரைக்கும் இருக்கும். இதில் சிம்மு செட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, வண்டி கேடிஎம் இந்த எக்ஸாம் மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இது அதுவும் வச்சு செக் பண்ணிட்டு நம்ம சிம்மை பேர் பண்ணி போடலாம். சிம்மை பேர் பண்ணுறதுக்கு அது மைக்ரோமீட்டர் வேணும், ஓகேங்களா. அது இருந்தால் தான் பேர் பண்ணி போட முடியும். ஆனால் வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், ஓகேவா. இப்போ ஸ்பெண்டர்லாம் ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 0.5 அப்படி இருக்கும். இப்போ சிபிசிலாம் பார்த்தா 8 தான், ஓகேங்களா. அப்போது நம்ம கரெக்டான இது 15 இதில் நம்ம செலெக்ஷன் பண்ணி தான். ஒரு நிமிஷம். ஓகே, இது வரைக்கும் பாருங்கள் 8, ஓகேங்களா. நம்ம இதுதான் தேவை. இதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த வால்வ் எவ்வளோ லூஸாக இருக்குன்னு பாருங்கள் நீங்கள். எப்போண்ணே அதை இதுதான் நம்ம டிக்கின்னு அடிக்கிறது. ஓகே, லூஸாக இருந்தால் சவுண்டு வரும். இது ஓவர் டைட்டாக இருந்தால் ஸ்டார்டிங் ட்ரபிள் வரும். ஓகே, இதுதான் கான்செப்ட். சின்னதாக தான் பேசிக்காக சொல்கிறது. இது லூஸாக இருந்தாவே சவுண்டு தான் வரும். டிக்கின்னு அடிச்சுனே இருக்கும். சவுண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். டைட்டாக இருந்தால் கிக்கர் அதான் கம்ப்ரஸர் கம்மியான மாதிரி இருக்கும். வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது. ஸ்டார்டிங் நம்மள அதிகமாக இருக்கும், ஓகேங்களா. அதான் தான் இதை கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம். இப்போ அந்த கேஜ் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம். கரெக்டாக நம்பர் எடுத்துக்காத. இப்போ நம்ம உங்களுக்கு எவ்வளோ கிட்ட காமிக்கிறோம் பாருங்கள். இது இந்த 0.8 நான் போடுறேன். இது எவ்வளோ ஃப்ரீயாக போகுது பாருங்கள், ஓகேங்களா. இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது இது கரெக்டாக ஒரு டைட்டாக அது இதில் ஹோல்ஸில் போகணும். ஆனால் ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்கக்கூடாது, ஓகேங்களா. இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கீழே இருக்க நெட்டில் அதை கரெக்டாக நீங்கள் லூஸ் பண்ணணும், ஓகேவா. இந்த ஒரு வீடியோ போகிறோம் உங்களுக்கு எவ்வளோ அக்யூரேட்டாக சின்னது கிட்ட காமிக்கிறோம் உங்களுக்கு, ஓகேங்களா. இது கரெக்டான டூல்ஸ் இருக்கணும், ஓகேங்களா. இந்தமாதிரி டைட் பண்ணணும். கீழே நெட்டை லூஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா த்ரெட் டைப் சின்ன நெட்டு அதை டைட் பண்ணணும், ஓகேவா. அதை டைட் பண்ணால் தான் கீழே டைட்டாகும் உங்களுக்கு. அந்த கேப் வராது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இழுத்து பண்ணு மேலே கீழே இந்தமாரி இந்த கேஜி இந்தமாரி போகணும், ஓகேவா. இந்த 8ஆம் நம்பர் நம்ம போடுறோம். இந்த 8ஆம் நம்பரு கரெக்டாக அக்யூரேட்டாக உள்ளே போகுது உங்களுக்கு, ஓகேங்களா. இதில் வந்து 9, 10 நீங்கள் போட்டால் அது கண்டிப்பாக போகக்கூடாது, ஓகேவா. அதனால தான் நான் உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன். இதை இந்தமாரி இருக்கணும். இது ரொம்ப டைட்டாக இருந்தால் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கணும், ஓகேவா. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற பொறுத்தா. லைட்டாக அக்யூரேட்டாக இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த ஷேக் பார்த்தீங்களா, இது சைடில் ஷேக்கு வரணும். சென்டர் ஷேக்கு தான் ரொம்ப இருக்கக்கூடாது. அதேமாதிரி 8ஆம் நம்பர் போடும்போது இந்த மாதிரி இருக்கணும்.
வச்சுட்டு நீங்கள் திருப்பி ஒரு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணணும். இது ஒரே டைமு கரெக்டாகுமான்னு சொல்ல முடியாது. ஒரு 3-4 டைம் நீங்கள் கரெக்டாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். ஓகேவா? நம்ம மேனுவலாக பண்ணும்போது கூட ஒரு 2-3 இது அட்ஜஸ்ட்மெண்ட் வரும். ஓகேவா? ஒரே டைம் கேட்காது. சென்ட்ரல் பிளே சுத்தமாக இல்லை, பக்காவாக இருக்குது. சுத்தமாக நல்லா லைட்டாக இருக்கணும். ஓகேவா? அதுக்கு இந்த கேஜை போட்டால் தான் கரெக்டாக அக்யூரேட்டாக தெரியும் உங்களுக்கு. இந்த சைடு கண்டிப்பாக ஷேக் இருக்கணும். ஓகேவா? இந்த சென்டர் ஷேக்கு தான் நம்ம கையில் தெரியக்கூடாது. கேஜை போட்டு திருப்பி அட்டை போட சரிங்களா? இந்த மாதிரி இருக்கணும். சைட்லேருந்தே போடு. இதை இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கணும். ஓகே, இப்போ நான் இதில் வந்து 9 போடுறேன். நீங்கள் பாருங்கள். இப்போ அதோட ஒரு பாயிண்ட்டு 2 பாயிண்ட் எக்ஸ்ட்ராவே போடுறேன். ஒரு 10 போடுறேன்னு வச்சிங்களேன். உள்ளே போகக்கூடாது. தெரியுதுங்களா? சைடில் தெரியுதுங்களா? சைடில் கூட போகாது. ஓகே, 8ஆம் நம்பர் போட்டு நம்ம சென்டரை வச்சு ஒரு டைட் பண்ணிட்டு கொஞ்சம் ஷேக் பண்ணி பார்த்தா கரெக்டாக தெரியும். ஓகே, திருப்பியும் உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து ஒரு வாட்டி காமிக்கிறேன். இப்போ 0.8 இது. இந்த 0.8 போடுறேன் நான். சரிங்களா? இந்த வால்வு கரெக்டாக ஃபுல்லாக கரெக்டாக போகுது. ஃப்ரீயான ரொம்ப ஃப்ரீயாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கணும். ஓகேவா? இப்போ இதில் 9, 10 எதோ போட்டாலும் கண்டிப்பாக திருப்பி அது உள்ளே போகக்கூடாது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒன்று போடுறேன் நான். அது பாருங்கள், சரிங்களா? இந்த வால்வு உள்ளே போகாது. இதுதான் நம்ம அக்யூரேட்டாக கரெக்டாக பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ இந்த பாயிண்ட் நம்ம எப்படி கண்டுபிடிதுன்னு கேட்டிங்கனாவே, இப்போ ஒரு வண்டிக்கு அதான் 5 வரும், 8 வரும், 12 வரும், 15 இருக்குது, 20, 19 அந்தமாரிலாம் இருக்குது. அதை நீங்கள் யூடியூப்லேயே போய் செக் பண்ணலாம். ஓகே, இந்த ஸ்பெண்டருக்கு எவ்வளோ பாயிண்ட் இருக்குன்னு பார்த்தாவே அந்த பாயிண்ட் இருக்கும். அந்த கேஜை வச்சு நீங்கள் கரெக்டாக பண்ணலாம். உங்களுக்கு எல்லா வண்டிக்கும் என்ன கேஜ் இருக்குன்னு நான் தனியாக கண்டிப்பாக ஒரு வீடியோ அதுக்காக நான் போடுறேன். ஓகேங்களா? இதை நம்ம டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணுறது. இப்போ எக்ஸாஸ் இன்லெட்டு ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கணும் பக்காவாக. இப்போ இந்த பக்கம் ஷேக் பாருங்கள். இதை ஷேக் பண்ணு. இந்த ஷேக் இருக்கும், அது மேலே கீழே ஷேக் இருக்காது. ஓகேவா? பக்காவாக இருக்குது. அதேமாதிரி இந்த சைடும் எக்ஸாஸ் ஓவில் பார்த்தீங்கன்னாவே பக்காவாக இருக்கும். மேக்ஸிமம் எக்ஸாஸ் ஓவில் வந்து பிரச்சனை வராது. இன்லெட்டு தான் அடிக்கடி இது மாதிரி வரும். ஓகேவா? இது கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம டோரை மூடிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். அந்த நாய்ஸ் வருதான்ட்டு. கண்டிப்பாக 100% வராது. ஓகே, ஒரு டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இதை தான் நீங்கள் பண்ணணும். ஓகேவா? வேறு எதுவுமே நடக்கூடாது. டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணால் சவுண்டு வருதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கேம் ஷாட்டு ரேக் ஆராமல் அந்த மாதிரி தான் செக் பண்ணணும். இல்லை டென்ஷன் மாற்றி பார்க்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன். எல்லாத்தையும் மாட்டிட்டு. ஓகே, டோர் போட்டாச்சு. இப்போ இந்த ஃபால்ட்டுக்காக தான் காமிச்சேன். இதில் நான் பேஸ்ட் போட்டு தான் மாட்டிருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா இப்போதைக்கு கேஸ் கட் மாத்திரம் அப்புறம் மாற்றிக்கலாம். முதல்ல நாய்ஸ் முதல்ல உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கு இந்த கமெண்ட் வந்து நான் நிறைய போட்டிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் கேட்குற கமெண்ட்டுக்கு வீடியோலாம் எல்லாமே உள்ளே இருக்கும். அதை நீங்கள் சர்ச் பண்ணவே உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த மாதிரி வண்டி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். அப்போ தான் தெரியும். நிறைய பேர் கமெண்ட் கேட்டிருக்கேன், ரிப்ளை பண்ணியிருக்கேன் மேக்ஸிமம். நான் ஒரு கமெண்ட்டுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண முடியல. அந்த வண்டியெல்லாம் எடுத்து போட்டால் தான் உங்களுக்கும் கரெக்டாக க்ளீனாக தெரியும் உங்களுக்கு அந்த ஃபால்ட்டெல்லாம். ஓகேங்களா? அதனால் கமெண்ட் ரிப்ளை பண்ணால் அந்த வண்டி கண்டிப்பாக மேக்ஸிமம் நான் எடுத்து ஒரு வீடியோவை போடுவோம் உங்களுக்கு. இப்போ இந்தமாரி கமெண்ட் தான் நிறைய பேர் கிடைத்தால தான் இந்தமாரி வீடியோலாம் போடுறோம். ஓகேங்களா? நான் டேப்லெட் அட்ஜஸ்ட்மெண்ட் நிறைய காமிச்சிருக்கேன். இந்த ஃபியூல் வச்சு கொஞ்சம் அக்யூரேட்டாக நம்ம எப்படி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ரொம்ப சூப்பராக சிம்பிளாக தான் இருக்கும். இது பண்ணால் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? கரெக்டான டூல்ஸ் வச்சு பண்ணுங்கள். இது 3 ட்ரூல்ஸ் தான். ஓகேங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக மேக்ஸிமம் வண்டி வீட்டில் பண்ணுறவங்க 8ஆம் நம்பர் 10ஆம் நம்பர் டியூப்லர் கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? எது தேவையோ முக்கியமாக வாங்கி வச்சிங்க அதெல்லாம். அதேமாரி இந்த வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறேன், அண்ணன் தம்பி எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்தமாரி வால்வு அட்ஜஸ்ட் பண்ணும்போது நீங்கள் மேனுவலாக பண்ணாதீங்க. ஓகேங்களா? மேனுவலாக சரி தைரியமாக பண்ணதான் ஓகே பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு அக்யூரேட்டாக ஃபால்ட்டே வரக்கூடாதுன்னா இந்தமாரி கேஜி வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் ஆகாது. 100% நீங்கள் பக்காவாக பண்ணுவீங்க. ஓகேங்களா? நீங்கள் கேஜி வாங்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு டவுட்டே கிடையாது. ஓகேங்களா? அந்த பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயினே இருக்கலாம். டவுட்டே இல்லை. ஓகேங்களா? எல்லாத்தையும் மாட்டி முடிச்சு நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணாவே ஓகே நம்ம பண்ண வேலை பக்காவாக இருக்குன்னு அப்படின்னு பண்ணலாம். உங்கள் வண்டிக்கு உங்கள் ஃப்ரெண்டு வண்டிக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? சின்ன விஷயந்தான். அதை காத்து நம்ம வண்டியை நம்மளே பண்ணாவே ஒரு இன்ட்ரெஸ்ட் தானே. ஓகேவா? அதுதான். ஓகே, இப்போ எல்லாத்தையும் நான் டைட் பண்ணுறேன். மாட்டி முடியத்துக்குள்ளே வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ எல்லாமே மாட்டி முடிச்சாச்சு. நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். ஸ்டார்ட் பண்ணு. தெரிஞ்சுங்களா? இந்த டிக்னு சவுண்ட் வருதான்ட்டு சுத்தமாக வராது. ஓகேவா? ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஒர்க்கு தான். நம்மளே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம பண்ணாவே நம்ம வண்டி சும்மா பக்காவாக இருக்கும். யாரையும் நம்ப தேவை. ஓகேங்களா? பக்காவாக இருக்கும். பாருங்கள், இதே இந்த
பாலுவில் பிரச்சனை வந்தாவே இது சொல்கிறேன், வண்டி ஸ்டார்டிங் டபுள் இருக்கும், வண்டி ஐலிங் நிற்காது, உள்ளே வண்டி ரேஸ் ஆகும். இந்தமாரி பிரச்சனைகள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம இதையும் பார்க்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ நிறைகள் குறைகள் தான் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இது ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பை. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வண்டியில் உங்கள் ஃப்ரெண்டு வண்டியில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணல, அதான ஒரு கெத்து. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ரிப்ளை பண்ணி தான் இருக்கேன். ரிப்ளை பண்ணாத கமெண்ட்டு கண்டிப்பாக உள்ள நான் வீடியோ போட்டிருப்பேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூடிய சில ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ண போகிறோம் நம்ம. அப்போ எல்லா வண்டியும் நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். அப்போ நான் ஃபோன் நம்பர் தரேன். ஓகேங்களா? எல்லா வண்டியும் சிறப்பாக பண்ணுவோம். ஓகேங்களா? இது நல்ல வீடியோ பார்ப்போம். பை.